தோழர்களே. பைக் ரேட்டிங் அண்டர் 2 lakhs ஆன் ரோட். 10க்கு 8 தரலாம். ஆரியில் இந்த பிரைஸுக்கு நல்ல வண்டி. பர்ஃபார்மன்ஸ் டீசெண்டாக இருக்கும். மைலேஜ் ஒரு 28 to 35 எதிர்பார்க்கலாம். 10க்கு 9 அண்டர் 2 lakhல வர்த்தான வண்டி. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். மைலேஜ் 35 to 40. 10 out of 10. 2 lakhsல ஓவராலாக எல்லாத்தையும் கவர் பண்ணிடுது. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். டியூக்கு நல்ல ஒரு காம்படிட்டர். மைலேஜ் 30 to 35 எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோட ஸ்பான்சர் 3lakhs Studioz. பேசிக்கலி இது ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், வீடியோ எடிட்டிங், வீடியோ ஷூட்டிங், தம்ப்நெயில் டிசைனிங் அண்ட் சோஷியல் மீடியா மெயின்டைன் பண்ணுற ஒரு ஸ்டுடியோஸ். இந்த ஸ்டுடியோட ஓனர் நான் தான். யாருக்காவது வேணும்னா தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்க. 10க்கு 8 2 lakhsல ரொம்பவே அண்டர் ரேட்டான பைக் இது. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். மைலேஜ் நல்லாவே இருக்கும். ஜாப்பனீஸோட இன்ஜின், ஸோ ரிலேபிலிட்டி ஒரு அட்வான்டேஜா இருக்கு. பார்ட் 2 வேணும்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.